ஆடாத்தோட வெசிகோசா அப்படின்னு இருக்கும், ஆடாத்தோட இலை. அந்த ஆடாத்தோட இலை ஒரு 2 இலை எடுத்துக்கோங்க. நல்ல பெரிய பெரிய இலைனா 1 போதுமானது. ஒரு இலை, குட்டி குட்டி இலைனா 2 இலை எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸ் தண்ணி, ஒரு கிளாஸ் தண்ணியை ஒரு பாத்திரத்தில் போட்டு கொதிக்க வைங்க. கொதிக்க வைக்கிறதுக்கு முன்னாடியே 2 இலையை பிச்சு பிச்சு போட்டுருங்க. 2 வெத்தலை, ஒரு 4 துளசி இலை, ஆடாத்தோட வெத்தலை துளசி இலை போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். ஒரே ஒரு கற்பூரவல்லி அதில் போட்டுருங்க. நல்லா கொதிக்கணும். கொதிக்கும் போது அதை இறக்கிடுங்க. நல்லா கொதித்து எக்ஸ்ட்ராக்ட் ஆகிடணும். அதாவது 1 டம்ளர் தண்ணி 3/4 டம்ளர் ஆகிடணும். அதுக்கப்புறம் அதை வடிகட்டிட்டு நல்ல ஒரு பெரிய டீஸ்பூன் பாருங்கள் ஹனி, தேன் போட்டுருங்க. சுத்தமான தேனுக்கு பாருங்கள் இந்த தொண்டையை ரணத்தை போக்கக்கூடிய கெப்பாசிட்டி அப்படின்ட்டு அந்த த்ரோட்டை சூத்திங் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. உங்களுக்கு இரும்பி தொண்டெல்லாம் வலிக்க ஆரம்பிக்கும் பாவம். அப்போ அதை போட்டு அந்த கஷாயம் காலையில் ஒரு டைம், நைட்டு ஒரு டைம் கம்பல்சரி குடிக்கணும். சரிங்களா? ஒரு 3 நாள் குடிங்க. இருமல்